Good afternoon, students. We are going to start with the next unit. So we have completed first two units, that is mineral dressing 1 and mineral dressing 2. So now let us move on to the unit 4, that is furnaces. So after looking on with this unit, we can move back to the other two units. So furnace, hope all of you would know what is a furnace. So அப்படி இல்லைன்னாலும் we will see furnace-னா என்ன and what are the different types of furnaces and furnace எங்கெல்லாம் யூஸ் பண்றோம் applications of furnaces and what are the basic requirements of furnace. It's all that we are going to look in this class. So furnace, it is a device in which the chemical energy of a fuel or the electrical energy is converted into heat, which is then used to raise the temperature of the metals which is placed within that furnace. So the metals are placed within the furnace, it can be either for melting or for reheating or for heat treatment. So furnace appadina enna, it is a some instrument or like it is actually a device, so like a vessel in which chemical energy. So in case nama or fuel eduthirukom appadinaaka, can be a solid or liquid or gaseous fuel, endha fuel ah vena irukalam. So andha mari fuel eduthu pandrona chemical energy we are converting as heat. In case in the modern furnaces la paathana nama machine switch on, furnace switch on panna unne namakku heat release aagapodu, I mean heat namakku form aagapodu. So electrical energy is converted into heat. So edukaga indha process nadakkudhu furnace la. So nama andha furnace kulla vekkira andha metal either temperature raise pandradhukku illana melt pandradhukku illana for some purpose of reheating or heat treatment. Heat treatment kelvipattirupinga, like it can be either annealing or normalizing or tempering, anything. So adukaga da furnace nama use panna porom. Next, moving on to classification of furnaces. So furnace vandu we can classify either based on the purpose of heating or based on the source of heat energy. In case based on the purpose of heating, அதாவது எதுக்காக ஃபர்னஸ் ஹீட் பண்றோம், இப்ப நான் சொன்னல இட் கேன் பீ ஈதர் ஃபார் மெல்டிங் ஆர் ஃபார் ரீஹீட்டிங் ஆர் ஃபார் ஹீட் ட்ரீட்மென்ட். இன் கேஸ் இதே சோர்ஸ் ஆஃப் ஹீட் எனர்ஜி, எதுல இருந்து ஃபர்னஸ்க்கு ஹீட் நாம கொடுக்க போறோம், இப்ப சொன்னல இட் கேன் பீ ஏ சாலிட் ஆர் லிக்விட் ஆர் கேஷியஸ் ஃபியூல் ஃபயர்ட் ஃபர்னஸ். சோ அந்த சாலிட் அப்படிங்கிறதுக்கு தான் கோல் ஃபயர்டுன்னு கொடுத்துருக்கோம். சோ ஒன் இஸ் த ஃபியூல் ஃபயர்ட் ஃபர்னஸ், தென் கமிங் அண்டர் எலக்ட்ரிக்கல் ஃபர்னஸ். சோ அந்த ஃபர்னஸ் சுவிட்ச் ஆன் பண்ணுனே நம்ம ஹீட்டிங் நடக்கும் சொன்னாலியா. So an electrical furnace la paathana it can be an arc furnace or resistance heating furnace or induction heating furnace. Now coming into the thermal efficiency, avaga and the furnace oda efficiency edha base panni irukku illana what is the thermal efficiency. So epime efficiency na enna, ipo nammaloada efficiency appadina enna, nammalaala enna panna mudiyum appingiradha base panni dhaan nammaloada efficiency irukku. So similarly furnace oda efficiency depends on na ulla vekkra and the material vandu evlo heat a irukka illana na nanachadha endha alavukku pannirukku. So you are going to tell what is the capacity or the efficiency of that furnace. So the efficiency is used to compare the different furnaces. Edukaga indha efficiency ingra indha definition ku porom. So indha furnace oda efficiency is 98%, indha second furnace is vandu 93%. So just to compare the different furnaces regarding their ability to convert the supplied heat for the intended purpose. So now or a solid moolama heat pandra or furnace eduthukuren, let it be coal fired furnace or lpg moolama or furnace la heat pannikitten. So and the furnace la ulla vekkra and the material endha alavukku and the heat la ulvaangitte adanoda and the output oda efficiency compare panni da you are going to tell, adhaadu na kudukura and the input heat ku and ulla vechirukra and the material in the stock. So stock na the raw material la ulla enna vechirukano ama and the heat e endha alavukku ulvaangirukan apringiradha base panni da we will tell about the efficiency. Can be either melting proper ah nadandiruka illana na heat treatment ku ivlo temperature set panniyirundana andha temperature avlo nerathula vandiruka, so adha base panni da efficiency ah solluvom. So the thermal efficiency of the process heating equipment, like it can be a furnace or a oven or a heater or kilns. So kilns is also like and the ovens marida, the small the smaller sizes of their things, this is the ratio of
heat delivered to a material and the heat supplied to the heating equipment. அதாவது ஹீட் டெலிவர்ட் டு மெட்டீரியல்னா எவ்வளோ ஹீட் நான் உள்ள வச்சிருக்கிற அந்த மெட்டீரியல் உள்ள வாங்கியிருக்கு, ஓகேவா, அந்த மெட்டீரியலுக்கு எவ்வளோ ஹீட் போயிருக்கு. அண்ட் ஹீட் சப்ளைடு டு த ஹீட்டிங் எக்யூப்மெண்ட், ஸோ ஓவராலாக ஃபர்னஸ்க்கு எவ்வளோ ஹீட் கொடுத்துருக்கோம். ஸோ ஹீட்டிங் எக்யூப்மெண்ட்டுன்னு நம்ம சொல்றது ஃபர்னஸ், ஹீட் டெலிவர்ட் டு த மெட்டீரியலுங்கிறது நான் உள்ள வச்சிருக்கிற என்னோட ஸ்டாக். ஸோ நத்திங் பட் இட் இஸ் ஈக்குவல் டு ஹீட் அவுட்புட் divided by heat input into 100. Heat output நீங்கள் நம்ம மீன் பண்ணுறது என்னோட அந்த ஸ்டாக்குக்கு உள்ளே போயிருக்கிற, அதாவது நான் என்னோட மெட்டீரியலுக்கு உள்ளே போயிருக்கிற அந்த ஹீட். ஹீட் இன்புட்டுங்கிறது அந்த ஃபியூவல் மூலமோ இல்லைனா எலக்ட்ரிசிட்டி மூலமாகவோ நான் ஃபர்னஸ்க்கு கொடுத்துருக்குற ஹீட். ஸோ திஸ் இஸ் வித் த ஃபர்னஸ் எஃபிஷியன்சி. ஹீட் பேலன்ஸ், அதாவது ஹீட் பேலன்ஸ்னா நான் இப்போ இந்த ஃபியூவல் மூலமோ இல்லைனா எலக்ட்ரிசிட்டி மூலமாகவோ நான் கொடுக்குற ஹீட். ஸோ கொடுக்குற அந்த எல்லா ஹீட்டுமே அந்த மெட்டீரியலுக்கு தான் உள்ளே போகுதா அப்படிங்கிற அந்த கான்செப்ட். இப்போ நம்ம அந்த ஹீட்டு நம்ம எவ்வளோ தான் சப்ளை பண்ணிட்டு இருந்தாலும் அந்த மெட்டீரியலுக்கு, அதாவது த்ரூ ஃபர்னஸ், ஃபர்னஸ்க்கு நான் கொடுக்குற ஹீட், அந்த எல்லா ஹீட்டும் நான் கொடுக்க, ஃபார் எக்ஸாம்பிள் 100 வச்சுக்கலாம், அந்த 100% அந்த மெட்டீரியலுக்கு உள்ளே போகுதா அப்படின்னா கிடையாது. சம் அமௌண்ட் ஆஃப் ஹீட் வில் பி லாஸ்ட். எப்படியெல்லாம் லாஸ் ஆகும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கேன் பி அந்த சரௌண்டிங்ஸ்க்கு கொஞ்சம் போயிடும். இப்போ ஒரு ஃபர்னஸ் அப்படின்னா அது ஒரு கண்டெய்னர் மாதிரி, ஸோ அந்த கண்டெய்னரில் அந்த வால்ஸ் மூலமாக கொஞ்சம் போகும். ஸோ கண்டெய்னரை நம்ம வெளியேறது தொட்டு பார்த்தாலே கொஞ்சம் ஹீட் நமக்கு ஃபீல் பண்ணலாம். ஒன்றும் இல்லை, மைக்ரோவேவ் ஓவன் நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பீங்க. ஸோ இட்ஸ் ஆல்சோ அன் அவன். ஸோ அந்த அவனே வந்து நம்ம ஹீட்டிங்க்கோ இல்லைன்னா அம்மா கேக்கை பேக் பண்ணுறப்பையோ நீங்கள் அதை தொட்டு பார்த்துருக்கீங்க அப்படின்னாக்கா யூ கேன் ஃபீல் த ஹீட். ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். ஸோ கொடுக்குற அந்த ஹீட் இன்புட் எல்லாமே அந்த ஸ்டாக்குக்கு மட்டும் போகாம சம் அமௌண்ட் ஆஃப் ஹீட் இஸ் ஆல்சோ பீயிங் லாஸ்ட். ஸோ அதுதான் என்னங்கிறது இதில் பார்க்க போறோம். ஸோ ஹீட் பேலன்ஸ், த பர்பஸ் ஆஃப் ஹீட் பேலன்ஸ் இஸ் டு மேட்ச் ஆல் த ஃபார்ம் ஆஃப் த ஹீட் தட் இஸ் சப்ளைட் டு த ஃபர்னஸ் அண்ட் ஆல் த ஃபார்ம் ஆஃப் ஹீட் தட் இஸ் யூட்டிலைஸ்ட் அண்ட் வேஸ்டட் இன் த ஃபர்னஸ். ஸோ நம்ம கொடுக்குற சப்ளை பண்ற எல்லா ஹீட் அதுவும் அதுக்கப்புறம் அது எல்லா ஹீட்டுமே தேவையான மாதிரி யூட்டிலைஸ் தான் ஆகுதா இல்லை வேஸ்ட்டும் ஆகுதா. ஸோ தட் இஸ் வாட் த ஹீட் பேலன்ஸ் கேன் பி எக்ஸ்பிரஸ் அஸ். ஆக்சுவலாக கொடுக்குற ஹீட் இன்புட் ஷுட் இஸ் ஈக்குவல் டு ஹீட் அவுட் புட், அதுதான் கண்டிஷன். ஸோ அதுதான் நம்மளோட லா. பட் ஆனால் அந்த ஹீட் அவுட் புட் எங்கெல்லாம் போகுது, ஹீட் அவுட் புட் ஸ்டாக்கு, அதாவது என்னோட மெட்டீரியலுக்கும் போயிருக்கு ஆனால் லாஸும் ஆயிருக்கு. ஸோ அந்த ஹீட் லாஸ் எப்படியெல்லாம் நடக்குது, வாட் ஆர் த டிஃப்ரெண்ட் சோர்சஸ் ஆஃப் ஹீட் இன்புட், ஃபர்ஸ்ட் ஹீட் இன்புட் எப்படியெல்லாம் இதாகுது, அதுக்கப்புறம் ஹீட் எப்படியெல்லாம் லாஸ் ஆகுதுங்கிறது பார்க்க போறோம். ஸோ த டிஃப்ரெண்ட் சோர்சஸ் ஆஃப் ஹீட் இன்புட் ஆர், ஸோ த ஹீட் எவால்வ் டியூ டு கம்பஷன். இப்போ ஒன்று நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்குற அந்த ஹீட், அது இல்லாமல் வேற என்னெல்லாம் எப்படியெல்லாம் ஹீட் தானாகவே கிரியேட் ஆகுங்கிறது. த ஹீட் எவால்வ் டியூ டு கம்பஷன். ஸோ சில ரியாக்ஷன்ஸ் மாதிரி கூட நம்ம ஃபர்னஸ்ட்ல நடக்கலாம். ஸோ அப்போ அந்த ஹீட் அந்த கம்பஷன் ரியாக்ஷன்னால ஹீட் எவால்வ் ஆகுது. அதுக்கப்புறம் எக்ஸோதெர்மிக் ஹீட் டியூ டு சம் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் நம்ம சப்ளை பண்ணுற அந்த எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் எனர்ஜி தட் இஸ் சப்ளை டு ஃபேன்ஸ் ஆர் பம்ப்ஸ். இப்போ அந்த ஃபர்னஸ்ல சில ஃபர்னஸ்ல யூ வில் பி ஹேவிங் த ஃபேன்ஸ் ஆர் கூலர்ஸ் அக்கார்டிங் டு ரிக்வயர்மெண்ட். ஸோ அந்த ஃபேனு ஓட்டுறதுக்கு நான் கொடுத்துருக்கிற மெக்கானிக்கல் எனர்ஜி ஆர் அந்த மோட்டார் பம்ப் அதெல்லாம் ஓட்டுறதுக்கு சம் அமௌண்ட் ஆஃப் ஹீட் வில் பி சப்ளை. ப்ரீஹீட் எனர்ஜி இன் ஏர் ஆர் கேஸ், ஸோ ஏற்கனவே நான் உள்ள அந்த மெட்டீரியல் வைக்கிறேன், அந்த மெட்டீரியலே இன்கேஸ் சில இதில் வந்து ப்ரீஹீட்டட் மெட்டீரியல்ஸ் வில் பி கெப்ட். ஸோ அந்த இது அண்ட் ஹீட் ரெக்கவர்ட் ஃப்ரம் த ஃப்ளூ கேஸ். இப்போ அந்த இப்போ குப்பலோ ஃபர்னஸ் ஆர் ஓகே ஒடவ மேபி த ஃபர்னஸ், அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஒடவ மேபி த ஃபர்னஸ், இப்போ ஏதாவது ஒரு ரியாக்ஷன் நடத்தி நான் ஒரு ப்ராடக்டை கொண்டு வரேன் அப்படின்னாக்கா அப்போ அந்த ரியாக்ஷன்லாம் முடிஞ்சு நமக்கு ஃப்ளூ கேஸ் அதாவது வேஸ்ட் கேஸ் வெளியேறும். அந்த வேஸ்ட் கேஸ் எப்படி இருக்கும், கண்டிப்பாக ஹாட்டாக தான் இருக்கும். ஸோ ஆல் தீஸ் ஆர் த டிஃப்ரெண்ட் சோர்சஸ் ஆஃப் ஹீட் இன்புட் அதர் தேன் த ஸ்ட்ரெயிட்டாக நான் அந்த ஃபியூவலை பர்ன் பண்ணி கொடுக்குற அந்த ஹீட்டோ இல்லைன்னா நாம் அந்த எலக்ட்ரிக்கல் எனர்ஜி மூலமாக கொடுக்குற ஹீட்டோ, அது இல்லாமல் இதெல்லாம் வேறு வழிகள். இப்போ ஹீட் யூட்டிலைஸ்ட், ஸோ திஸ் இஸ் த ஹீட் கண்டென்ட் விச் இஸ் கோயிங் இன் டு த மெட்டீரியல் that is melted or reheated. So, evlo heat adu utilize pannikidu. Enoda stock enna na enoda material na evlo da heat
கொடுத்தாலும் ஸ்ட்ரைட்டா கொடுத்த ஹீட் இல்லைன்னா அந்த மத்த அந்த கம்பஷன்னாலயோ எக்ஸோ பண்ணி ஹீட்னாலயோ என்ன ஹீட் போனாலுமே அவன் எவ்வளவு எடுத்துக்கிறான், எவ்வளவு யூட்டிலைஸ் பண்ணிருக்கான். So this comprises the sensible heat or latent heat of the products. So this is the latent heat. So latent heat of the vaporization is what we have. So sensible heat. Correct. It is correct. The nijamaname and the heat use is correct heat. So heat loss. This is what I have said. What is the heat input value? So the heat absorbed in endothermic reaction or change of phase. So exothermic reaction la enna avo heat form avu inda endothermic reaction idella chemistry la chinna vayasile padichirukinga and or cooling effect irukku because of that heat absorbed in the endothermic reaction. Innona and veliyera gas flue gas onali and waste gas, waste gas la konja heat veliya poirukku. Innona idu erkane solladhu walls la, so and the oven illa na and furnace neenga thottu pathina you can feel the heat in the surroundings. So heat transfer loss through the walls or roofs or ground of the furnace. Engana nalla manyo side of the in the furnace irukana you can feel the heat. This is being done by conduction and radiation. Then the heat to the cooling water. Sila cases la vandu will be supplying the cooling water. Sila cases la in some conditions will be supplying the cooling water in our furnace in the surroundings basically. எதுக்கான அந்த ஃபர்னஸ் ரொம்ப அதிகமாக ஹீட் ஆகாம அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அந்த கூலிங் வாட்டர்லையும் சம் அமௌண்ட் ஆஃப் ஹீட் வில் பி டேக்கன் அவுட். ஸோ திஸ் இஸ் அ சிங்கிள் டயக்ராம் விச் இஸ் எக்ஸ்பிளைனிங் த ஹீட் லாஸ். ஸோ பார்த்தோம்னா இதுதான் ஓவராலாக ஃபியூவல் இன்புட், அந்த ஃபியூவல்னால போகிற இன்புட். தென் யூ ஆர் ஹேவிங் தட் நெட் ஃபியூவல் இன்புட், இந்த கிராஸ் சேலரி நெட் சேலரி இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா. ஸோ ஆல் தோஸ் திங்ஸ். ஸோ அதை நம்ம அதை ரிலீஸ் பண்ண உடனே ஸோ இந்த அளவு ஹீட் அப்படி நம்ம உள்ள அனுப்புறப்பே வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆயிடும். வேஸ்ட்டுன்னா என்ன அந்த ஏர்லேயே அப்படியே போயிடும். ஸோ அதுலேருந்தே நமக்கு நெட் ஃபியூவல் இன்புட் அந்த கிராஸை விட கம்மியாக போகும். அந்த நெட் ஃபியூவல் இன்புட் ஃபர்னஸ்க்குள்ளே போனாலுமே அதுலேருந்து வேற இப்படியெல்லாம் ஹீட் வேஸ்ட் ஆயிருக்க ஃப்ளூ லாஸ் த்ரூ த வால்ஸ். அதுக்கப்புறம் நம்ம எங்கே அந்த மெட்டீரியலை உள்ளே வச்சு வெளியெடுக்கிறோமோ ஸோ அதை ஓப்பன் பண்ணுற அந்த ஓப்பனிங் லாஸஸ், தென் அந்த கூலிங் வாட்டரில் வெளியே போகிற ஹீட். ஸோ இத்தனை லாஸஸ், ஃப்ளூ லாஸ், வால் லாஸ், அந்த ஓப்பனிங் லாஸ், அந்த என்விரான்மெண்ட் லாஸ், கூலிங் வாட்டர் லாஸ், இதெல்லாம் போக அவைலபிள் ஹீட் பார்த்தோம்னாக்கா நம்மளோட நெட் ஹீட்டை விட அவைலபிள் ஹீட் இஸ் வெரி லெஸ். ஸோ த யூஸ்ஃபுல் ஹீட் தட் இஸ் பீங் கிவன் டு த ஸ்டாக் இஸ் லெஸ் கம்பேர்ட் டு த இன்புட் ஹீட். த மெயின் ரீசன் இஸ் தட் பிகாஸ் ஆஃப் தீஸ் லாஸஸ். So heat input due to the potential energy is equal to quantity of the fuel, evlo fuel nam eduthirukom into the calorific value of the fuel. So sensible heat is mass into temperature difference into the specific heat. So and itana losses irundalo mainana loss ipdi nadakkudhu appadinaaka the heat transfer loss by conduction and radiation, and one more thing is the heat loss through the flue gases. ஸோ அந்த வால்ஸ் இதுலெல்லாம் கண்டக்ஷன் ரேடியேஷன் மூலமாக போகுது, வால் ஆர் த கிரவுண்ட் பேட் ஆர் த ரூஃப் அண்ட் அதான் ஒன் இஸ் அ ஃப்ளூ கேஸ். ஸோ கண்டிப்பாக உள்ள நமக்கு அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு அதில் வெளியே போகிற வேஸ்ட் கேஸ் வில் பி வெரி ஹாட். அந்த கேஸை வந்து நீங்கள் அந்த இடத்துல கை வச்சு கூட இது பண்ண முடியாது. அம்மா சமைக்கிறப்போ நம்ம அந்த ஆவி போயிட்டுருக்கோம் பாத்திரத்துலேருந்து எடுத்து சாப்பாடு வேக வைக்கிறப்பையோ இல்லைன்னா குழம்பு செய்கிறப்பையும் அது மேலே நீங்கள் கையை கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஹீட் ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா. ஸோ அது ஆவி தான், தேவையில்லாத ஒரு air, through air my gas is going on. So adula and the heat nammala feel pannuvom. So ivlo heat loss nadakkudhu illaya, so how to recover those heat losses? So there are three different ways to recover our heat losses. So the three methods for heat recovery are recuperators, regenerators and water heat boilers. So we are going to look on to the each one in detail. So a recuperator is a special purpose counterflow energy recovery heat exchanger that is positioned within the supply and the exhaust air streams of an air handling system or in the exhaust gases of an industrial process in order to recover the waste heat. So there are actually three types of recuperators. So three types of recuperators are
parallel flow, and then counter flow, and then cross flow. So it's a counter flow energy recovery heat exchanger. So just when you look onto the diagram, you will understand what it is. So it is positioned within the supply and the exhaust gap. அதாவது நம்ம சப்ளை பண்ற அந்த ஹீட்டுக்கும் அந்த உள்ள இருந்து அந்த வெளியே போற அந்த எக்ஸாஸ்ட் ஏருக்கும் நடுவுல யூ கோயிங் டு ஹேவ் திஸ் சோ யூ ஹேவ் அ கிளான்ஸ் ஆஃப் த டயக்ராம் சோ இட் வில் பி வெரி கிளியர் சோ திஸ் இஸ் வித் ரிலேட்டட் டு த பேரலல் ஃப்ளோ ரெக்யூபரேட்டர் சோ யூ கேன் சீ தட் திஸ் இஸ் அவர் ஹாட் ஏர் ஸோ நம்ம ஹாட் ஏர் இந்த சென்ட்ரல் பைப்பில் போயிட்டு இருக்குது அதை சுற்றி நம்ம கோல்ட் ஏரை நம்ம பாஸ் பண்ண போகிறோம் ஸோ யூ கேன் சீ தட் ஹாட் ஏர் எந்த டைரக்ஷனில் போயிட்டு இருக்குதோ அதே டைரக்ஷனில் வி ஆர் கோயிங் டு பாஸ் அவர் கோல்ட் ஏர் ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ வாட் வில் ஹேப்பன் இஸ் தட் த கோல்ட் ஏர் ஆர் ஈவன் இட் கேன் பி வாட்டர் இன்கேஸ் இப்போ அந்த கேஸஸ்லேருந்து நம்ம ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம கேஸையே எடுத்துக்கலாம் இல்லை எனக்கு லிக்விடில் வேணும் அப்படின்னா லிக்விடே எடுத்துக்கலாம் எனி திங் இட் கேன் பி பட் த ஹாட் ஸ்ட்ரீம் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அந்த ஃப்ளூ கேஸ் அந்த வேஸ்ட் கேஸில் அந்த ஹீட்டை வந்து அதை ரிமூவ் பண்ணி போயிட்டுருக்கு ஸோ அது வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு அதை நான் என்ன பண்ணுறேன் அதை ரெக்கவர் பண்ண போகிறேன் ஸோ மறுபடியும் ரீயூஸ் பண்ணுறதுக்கு நான் அதை சுற்றி கோல்டு லிக்விட் ஒரு கோல்டு ஏர் நான் சப்ளை பண்ணுறப்போ in the center இதில் இருக்கிற அந்த ஹீட் வந்து will be passed on to my cold air or liquid. So the heat is being recovered and then it can be used again. So அதுதான் parallel flow. ஏன் parallel flow அந்த ஹாட்டும் கோல்டும் ஒரே டைரக்ஷன்ல போகும் ஸோ இதில் பார்த்தோம்னா வாட் இஸ் ஹேப்பனிங் ஸோ திஸ் இஸ் அக்ராஸ் இட் ஸோ அந்த லென்த் ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் இங்கிருந்து இங்கே மூவ் ஆகிறப்போ அக்ராஸ் த லென்த் வாட் இஸ் ஹேப்பனிங் அண்ட் ரிலேட்டட் டு த டெம்பரேச்சர் ஸோ கோல்டு ஃப்ளூயிட் என்ன ஆகுது இனிஷியலாக கோல்டாக தான் நான் உள்ளே அனுப்புகிறேன் அப்புறம் அந்த ஹாட்டை சுற்றி அவன் போக போக என்ன ஆகும் அவனோட டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும் ஸோ யூ கேன் சீ தட் த டெம்பரேச்சர் ஆஃப் த கோல்டு ஃப்ளூயிட் இஸ் பீங் ரைஸ்ட் ஃப்ரம் அ லோவர் வேல்யூ டு அ ஹையர் வேல்யூ ஆனால் ஹாட் ஃப்ளூயிட் என்ன ஆகும் அதை சுற்றி நான் கோல்டு சப்ளை பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா ஸோ இனிஷியலாக அவன் ஹை டெம்பரேச்சரில் இருப்பான் போக போக அவனோட டெம்பரேச்சர் கம்மியாகுது ஸோ திஸ் இஸ் வித் அ ஹாட் ஃப்ளூயிட் ஸோ இது பேரலல் ஃப்ளோ just the opposite will be the counter flow na enna opposite so hot in the direction irukku adu opposite direction la cold pass panapom so hot vandu it's going from one end to other end adanoda opposite idla na cold idu panniterken so hot automatically enna temperature kammi aagada podu so hot oda temperature initially adhigama irukku poga poga kammi aagum yen cold oda idu naare cold is being sent inside and you can see that கோல்டோட டெம்பரேச்சர் வாட் இஸ் ஹேப்பனிங் ஸோ ஃபர்ஸ்ட் இனிஷியலாக கோல்டோட டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கு யூ கேன் சீ தட் அட் திஸ் எண்ட் இந்த ரைட் எண்டில் தான் கோல்டை இனிஷியலாக நான் பாஸ் பண்ணுறேன் அப்போ டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கு அதுக்கப்புறம் அந்த ஹாட் கிட்ட போக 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 அவனோட டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கு ஸோ த ஹாட் ஃப்ளூயிட் டெம்பரேச்சர் இனிஷியலி ஹை அண்ட் தென் இட் இஸ் ஸ்லோ இதுவும் இந்த டைரக்ஷன்ல இப்படி இருந்து நம்ம பார்த்தோம்னா கோல்டோட டெம்பரேச்சர் இனிஷியலாக கம்மியாக இருக்கு இந்த பக்கம் போக போக அதிகமாயிருக்கு whereas here hot is being decreased cold is being the temperature is going to be increased அதே கான்செப்ட் தான் பட் இட் இஸ் பீங் டன் இன் ஆப்போசிட் டைரக்ஷன் the last one is just a cross flow னா என்ன என்ன எப்படி வேணாலும் போகும் it's like the x pattern or the diagonal pattern so எப்படி வேணாலும் நாம அந்த cold fluid உள்ள பாஸ் பண்ணி அனுப்பி so in the zigzag இப்படி இது பண்ணலாம் இப்படி எல்லா கோல்டும் இந்த சைட்ஸ் அண்ட் தென் ஆல் தி எக்ஸ்பேக்டன் சைட்ஸ்ல ஹாட் ஸோ இட் கேன் மீன் எனி திங் எனி வே இப்படி பாருங்க இதுல எல்லாம் ஹாட் இருக்குது கோல்டு இந்த புக்கெல்லாம் போதும் ஸோ திஸ் இஸ் த ஆக்சுவல் திங் ஆஃப் அ ரெக்யூபரேட்டர் ஹவு இட் இஸ் பீங் யூஸ்ட் அப்படிங்கிறது And the next one is the regenerator. So a regenerator or a regenerative heat exchanger, it's a type of heat exchanger where heat from the hot part is intermittently stored. So எதுல இருந்து நான் ஹீட்டை ரெக்கவர் பண்ணி மறுபடியும் ரீயூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அந்த ஹீட்டை நான் ஒரு இன்டர்மிட்டண்டாக ஒரு இடத்துல நான் சேவ் பண்ணி வைக்க போறேன் I'm going to store it somewhere and before it is going to be transferred to the cold area.
ஸோ ஹீட்டை நான் வாங்கி உள்வாங்கி ஒரு இடத்துல நான் சேவ் பண்ணி பத்திரமா வச்சிருந்து அதுக்கப்புறம் நான் தேவையான சமயத்தில் நான் யூஸ் பண்ண போறேன். டு அக்கம்ப்ளிஷ் திஸ் த ஹாட் பாட் இஸ் பீங் பிராட் இன் டு கான்டாக்ட் வித் த ஹீட் ஸ்டோரேஜ் மீடியம். ஸோ ஹாட் பாட் இஸ் பீங் பிராட் கான்டாக்ட். ஸோ அந்த ஹாட் பாட்லேருந்து நான் ஹீட்டை எடுக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஹீட் ஸ்டோரேஜ் மீடியமா நான் கிட்ட கொண்டு போறேன். தென் த கோல்டு பாட் வில் கோ அண்ட் அப்சர்வ் த ஹீட் ஃப்ரம் த ஹீட் ஸ்டோரேஜ் மீடியம். அதுக்கப்புறம் கோல்டு ஏரியாவுக்கு நான் இந்த ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற ஹீட்டை நான் பாஸ் பண்ணி, ஸோ தட் எதுக்காக இப்போ நான் ஸ்டோர் பண்ணதுக்கு நான் மறுபடியும் யூஸ் புதுசாக ஹீட் கொடுக்கலான்னா நத்திங் பட் இது எல்லாமே அந்த கரண்ட் சேவிங் பவர் இருக்கு. இன்னொன்று ஹீட்டை வேஸ்ட் பண்ணாமல் வி ஆர் ரீயூசிங், அவ்வளோதான். மற்றபடி தேர்ஸ் நோ பிக் ரீசன் பிஹைண்ட் இட். ஸோ திஸ் இஸ் த திங் யூ வில் பி ஆக்சுவலி சீயிங் இட் இன் த கோக். ஸோ கோக்கோவான் அந்த கோக் மேனுஃபேக்சரிங்கில் பார்ப்பீங்க. ஸோ திஸ் ஏரியா நத்திங் பட் இங்கே நம்ம பிரிக்ஸை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்க போகிறோம். ஸோ தீஸ் ஆர் ஆல் த சேம்பர்ஸ். ஸோ இந்த ஃபுல் டயக்ராம் என்ன அப்படிங்கிறத அங்கே பார்ப்பீங்க. யூ கேன் சீ தட் கோலை நம்ம எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அண்ட் தென் யூ ஆர் ஹேவிங் த சிஸ்டம் டு சப்ளை த கோல். அண்ட் தென் வி ஆர் ஹேவிங் த ஸ்பேஸ் பிட்வீன் த சேம்பர்ஸ் ஃபார் ஃப்ளோ ஆஃப் த கேஸ். அண்ட் தீஸ் ஆர் த சேம்பர்ஸ். அண்ட் இதெல்லாம் நத்திங் பட் த பிரிக்ஸ். So hot regenerative bricks and then the outgoing waste gases of the regenerators before escaping to the chimney. So chimney ku gas and hot gas veliya poradhukku munnaadiye we are going to supply some cool air and then you are going to collect the hot air and then you are going to reuse it again and the cooling idukku indha heat ye use panna porom. So air the normal air nana ulla anuppi இங்கே ஏற்கனவே அந்த கோல் ப்ரொடக்ஷன் அப்போ ஹீட் ஃபார்ம் ஆயிருக்கும் இல்லையா, அந்த ஹீட்டை வந்து இந்த ஏர் வழியாக நான் உள்வாங்கிக்க போகிறேன். ஸோ எப்படி நான் ஏரில் எடுத்துக்க போகிறேன், எப்படி வாங்கிக்க போகிறேன்னா அந்த ஹீட்டெல்லாம் எங்கே இருக்குது, அந்த ஹீட் இங்கே சரௌண்டிங்கில் இருக்குது. அண்ட் ஆல்சோ பிரிக்குங்கிறது இட்ஸ் லைக் அ ரிஃப்ராக்டரி, ரிஃப்ராக்டரிஸ் ஆர் பிரிக்ஸ். ஸோ இந்த ரிஃப்ராக்டரி பிரிக்ஸ் தே ஆர் வெல் இனப் டு ஸ்டோர் ஹீட் ஃபார் சம் அமௌண்ட் ஆஃப் டைம், சம் எக்ஸ்டெண்ட் அமௌண்ட் ஆஃப் டைம் தேன் த ஓப்பனர். ஸோ இதில் ஹீட்டெல்லாம் இருக்கும். ஸோ ஏர் நான் இங்கே பாஸ் பண்ணுறப்போ ஸோ திஸ் ஹாட் ரீஜெனரேட்டர்ஸ் வில் ஜஸ்ட் அந்த ஹீட்டை வந்து என்னோட ஏருக்கு நம்ம பாஸ் பண்ணுவோம். பிகாஸ் இட்ஸ் ஓப்பன் தானே, ஏர் அது பக்கத்தில் போகுதுன்னா கண்டிப்பாக இவன் ஆட்டோமேட்டிக்காக சூடாயிரும். ஸோ மற்றபடி இந்த ப்ரொடக்ஷன் கான்செப்ட் எப்படி கோக்கை மேனுஃபேக்சர் பண்ணுறோம் தட் யூனிட் அந்த ஃபியூவல்ஸ் படிக்கிறப்ப நம்ம பார்ப்போம். ஸோ ஆஸ் ஆஃப் நவ் வி ஹவ் சீன் வித் வாட் இஸ் அ ஃபர்னஸ், அதுக்கப்புறம் ஹீட் லாஸ், ஹீட் பேலன்ஸ், அதுக்கப்புறம் அந்த தெர்மல் எஃபிஷியன்சி, தென் அந்த ஹீட் எல்லாம் எப்படியெல்லாம் லாஸ் ஆகுது. மெயினான லாஸ் இஸ் த்ரூ தட் அந்த கண்டக்ஷன் ரேடியேஷன் த்ரூ வால்ஸ் ஆர் த வேஸ் ஆர் த ரூஃப்ஸ். அண்ட் ஒன் மோர் திங் இஸ் த்ரூ ஃப்ளூ கேஸ். ஸோ அப்படி அந்த ஃப்ளூ கேஸ் வழியாக போகிற ஹீட்டை வந்து நம்ம எப்படி ரெக்கவர் பண்ண முடியுங்கிறதுக்கு தெர் ஆர் த்ரீ வேஸ், ரெக்குபரேட்டர்ஸ், ரீஜென்ரேட்டர்ஸ், வாட்டர் ஹீட் பாய்லர்ஸ். ஸோ ஜஸ்ட் வி ஹவ் சீன் அபவுட் ரெக்குபரேட்டர்ஸ் அண்ட் ரீஜென்ரேட்டர்ஸ். அந்த ரெக்குபரேட்டர்லேயே வி ஹவ் சீன் வித் பேரல் ஃபோ கவுண்டர் ஃபோ அந்த காஸ் ஃபோ ரீஜெனரேட்டர் மெயினாக வந்து நம்ம அந்த கோயிங் லுக் அபவுட் த ஃபியூவல்ஸ் யூனிட் அதில் கோக் மேனுஃபேக்சரிங் பார்ப்போம். ஸோ ஃபார் டுடே திஸ் இஸ் எனஃப். ஃப்ரம் நெக்ஸ்ட் கிளாஸ் ஆன்வர்ட்ஸ் வி வில் கோ டு த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபர்னஸஸ். தேங்க் யூ.